நம்ம இப்போ VRX 360 ஓட கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல இருக்கும். சாதாரணமா மழை காலத்துல சின்ன ஏர் கிராக்ஸ்ல இருந்து தண்ணி சொட்டுறதை நம்ம பார்த்திருப்போம். இந்த மாதிரி ஆகாம இருக்கறதுக்காக இந்த பில்டிங் ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாமே நம்ம வாட்டர் ப்ரூஃபிங் வந்துட்டு பண்ணியிருக்கோம். அது நம்ம டெரஸ்ல மட்டும் பண்ணாம அதிகமா தண்ணி யூஸ் பண்ற ஏரியாஸ், பாத்ரூம், பால்கனிஸ், கிச்சன்ஸ், ஸோ இங்கேயுமே நம்ம வந்துட்டு வாட்டர் ப்ரூஃபிங் வந்துட்டு பண்ணியிருக்கோம். ஸோ அதோட டீடைல்டான ப்ராசஸை நம்ம இப்போ பார்க்கலாம்.